Hare Krishna, welcome Hare Krishna. Chapter 18. Division. Chapter 18. தலைப்பு துறவின் பக்குவம். மோட்ச சந்நியாச யோகம்ல துறவின் தத்துவம் கரெக்ட். மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்ட்டு எப்படி வந்து கம்ப்ளீட்டா நாமளே வந்து விடுவிச்சுக்கிறது அப்படின்ட்டு தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ஏகாதசி அப்படின்னு இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு இது வீடியோ பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா அப்படின்றதுக்கு வந்து இவ்வளோக்குள்ள நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் வந்து சொல்றோமோ அவ்வளோக்குள்ள நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாமே வந்து விலகும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இனிஷியலா நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாது. ஆனா நாள் ஆக நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாமளே வந்து புரிஞ்சுப்போம் அப்படின்ட்டு ஒரு சொல்றாங்க. இனிஷியலா நம்ம வந்து பண்ணும்போது அந்த ஃபெய்த் இருக்கோ இல்லையா, ஆனா நீங்க வந்து கீப் டூயிங் இட் அப்படின்றாங்க. நம்ம கான்சென்ட்ரேஷன் இருக்கோ இல்லையா, கீப் டூயிங் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம வந்து அந்த பஞ்சதத்துவ மந்திரம் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மகாமந்திரம் வந்து சொல்லணும். ஹரே கிருஷ்ணா அப்படின்றது. ஹரே அப்படின்னு ஹரே கிருஷ்ணா. ஹரே அப்படின்னா மீனிங் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஹரேனா ராதாவை குறிக்கிறது. ராதாவை குறிக்கிறது. அதுக்கு முன்னாடி ஹரி ஹரின்னா என்ன? விஷ்ணு பகவான். ஹரின்றது வந்து அதான் நம்ம இதை வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய அசுத்தங்களை கழிப்பவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த இதுல வந்து நம்ம ஹரி கிருஷ்ணா அப்படின்றதுல ஹரே அப்படின்னு ஹரேன்றது வந்து ராதா ராணியை வந்து குறிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அது வந்து ராதா கிருஷ்ணா அப்படின்றதுக்கு நம்ம வந்து ஹரே அப்படின்னு ஹரே அப்படி ஹரா அப்படின்ட்டு சொல்றாங்க. ஹரா அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து விளக்குறது அப்படின்ட்டு எப்படி நம்ம வந்து விநாயகர் வந்து சொல்ற மாதிரி விக்னங்கள் எல்லாம் தீர்ப்பவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சௌப்பட்டி வில்லேஜ்ல வந்து முதல்ல ராதாநாத் சுவாமி மகாராஜ் வந்து போகும்போது பார்த்தோன்னா இதுதான் இருந்தது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. விநாயகர் தான் இருந்தாங்க. பக்கத்துலயே வந்து பிரம்மா அதெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து அதை வந்து அப்புறம் வந்து இந்த ISKCON இதுவா வந்து மாத்தினாங்க. மாத்திட்டு இப்ப வந்து புதுசா வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து புதுசா ஒரு நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. விநாயகருக்குன்னே தனி ஒரு இடம் அப்படின்ட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. விநாயகர் அப்படின்னு வரும்போது சிவனுடைய ஃபர்ஸ்ட் பகவானுடைய ஃபர்ஸ்ட் டிவோட்டியே வந்து சிவபெருமான் தான். அவருடைய பையனுக்காக அவர் வந்து விநாயகர் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து விக்னங்களை, அதாவது இன்னாஸ்பிஷியஸ் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து துறக்கின்றவர் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. பாசிபிள் எவ்வளோ நம்மளால கம்ப்ளீட் ஒரு நாளைக்கு வந்து 16 ரவுண்டு வந்து பண்ணிடுறது நல்லது. இது எவ்வளவுக்குள்ள நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் வந்து நம்ம வந்து பண்றோமோ அவ்வளவுக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் வந்து நீங்கி வந்து சத்துவகுணம் வந்து வருது அப்படின்ட்டு. ஏன் சத்துவகுணம் வருது அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே 14ஆவது அத்தியாயத்துல வந்து பார்த்தோம். சத்துவகுணம்ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து அது என்ன குணங்கள்ல வந்து சத்துவகுணம் வந்து நம்ம என்னெல்லாம் வந்து புனிதமாக இருக்கின்றதோ அதெல்லாம் வந்து சத்துவகுணத்தோட அசோசியேட்டட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இப்படி வந்து இவர் அர்ஜுனர் வந்து சொல்றாரு இல்லையா, பகவான் எங்க இருப்பாரு அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா புனிதமாக, அதாவது தூய்மையாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதனால்தான் பகவான் நம்ம வச்சிருக்கக்கூடிய இடம், இப்ப நம்ம வீட்டுல கூட வந்து சுவாமி இடம் வச்சிருக்கோம். அந்த இடம் வந்து எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கோம் அப்படின்ற அதை பொறுத்துதான் வந்து பகவான் அங்க வந்து வாசம் பண்றான். இப்ப நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கல, ஒரு ஓரத்துல ஒட்டடை இருந்தது அப்படின்னா நாம அந்த இடத்துல தங்குவோமா? ஒருத்தர் வந்து கேட்க நம்ம வந்து தங்க மாட்டோம். அதனால நம்ம வந்து எப்பவுமே வந்து பகவானோட தேவை வந்து தூய்மையா வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அந்த இடத்துல எவ்வளவுக்குள்ள நம்ம தூய்மையா வச்சுக்கிறோமோ அவ்வளவுக்குள்ள நம்ம வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. அதாவது சத்துவ குணத்தை வந்து மேலோங்கி இருக்கிறது. சத்துவ குணம் மேலோங்கி இருந்தது அப்படின்னா பகவான் கிட்ட சென்றடையிறது வந்து சுலபம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த சத்துவ குணத்தை வந்து ரீட்டைன் பண்ணணும் அப்படின்றது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் சத்துவகுணம் மேலவங்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு எல்லாத்தையுமே ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்னு மெட்டீரியல் திங்ஸ்ல வந்து அட்டாச்மெண்ட் வந்து வராது.
அட்டாச்மெண்ட் அப்படின்னு வந்து நம்ம வந்து சாதாரணமா நம்ம முன்னெல்லாம் வந்து எங்கேயாவது ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம வாங்கலாமே வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ வந்து எதுக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு நாமளே வந்து தேவையான்னு யோசிக்கிறோம் மாதாஜி இப்போ. ஆமா அதான் சொல்லணும். சோ அது என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த அட்டாச்மெண்ட் வந்து மெட்டீரியல் திங்ஸ்ல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட் வந்து விளக்குறது பகவான் தான். மகாமந்திரம் அந்த பவர் வந்து மகாமந்திரத்துக்கு அவ்வளவு வந்து பவர் இருக்கு அப்படின்ட்டு இப்ப நம்ம வந்து பேச்செல்லாம் கூட முன்னாடி எல்லாம் நம்ம நிறைய வந்து பேசிட்டு இருப்போம். அந்த பேச்செல்லாம் கூட நம்ம வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. மகாமந்திரம் சொல்ல அந்த பேச்சு வந்து ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா பின் விளைவுகள் வந்து நமக்கு வந்து பாதிக்குமா. நம்ம எது பேசணுமோ அது பேசாம பேசக்கூடாததை வந்து நம்ம பேசிடுவோம். ஸோ அந்த மகா மந்திரத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணினோம் அப்படின்னா 16 ரவுண்டு கண்டிப்பா நம்ம வந்து பண்ணோம். நீங்க வந்து உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து கன்சிஸ்டன்டா எல்லாருமே வந்து 16 ரவுண்டு வந்து ரொம்ப அழகா வந்து ஸோ அந்த அந்த இது என்ன அப்படின்னா நம்ம சுத்த சத்துவ குணத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து ஸோ இனிமே நம்ம என்ன பண்ணினாலும் ஒரு பர்பஸ் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து இந்த பகவத்கீதை ஏன் படிச்சோம், ஏன் மகாமந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு ஒன்னொன்னு கேள்வி கேட்கும் போது இப்ப வந்து நம்ம சரி நீ இனிமேல் மகாமந்திரமே சொல்லாத அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து முடியுமா? நீங்க மகாமந்திரம் நாள்லயும் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா நம்மளால பண்ண முடியுமா? நான் நிறுத்த மாட்டேன் மாதாஜி. இல்ல எதுக்கு சொல்லுவாரு அப்படின்னா நம்ம வந்து பர்பஸ் இல்ல, நம்மளுக்கு என்ன பர்பஸ்ன்னு தெரியாது. ஆனா நான் ஏதோ சொல்லிட்டே இருக்கேன் மகாமந்திரம் அப்படின்ட்டு ஒரு சரி நாள்லன்னு சொல்லாதீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு வேக்யூம் மாதிரி இருக்கும் இல்லையா, ஒரு வெற்றிடம் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஏதோ ஒண்ணு இழந்தா போல வந்து இருக்கும். அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் வந்து சொல்லுங்க. சோ யூ ஹாவ் டு மேக் யுவர் இந்த மகாமந்திரம் as பார்ட் ஆஃப் யூர். நீங்க வந்து ஆல்ரெடி வந்து இது பண்ணுவீங்க. அடுத்த ஸ்டெப் நான் வந்து இந்த மகாமந்திரம் என்னோட பார்ட் ஆஃப் லைஃபா கொண்டுட்டேன். அடுத்தது என்ன அப்படின்னா ஆல் ஆஃப் யூ நீங்க வந்து ஷெல்டர் ஃபார்ம் வந்து 2 பேர் தான் அமைச்சிருக்கீங்க. சங்கர் நாராயணன் பிரபுஜி அண்ட் ஹல்யா 2 பேர் தான் அமைச்சிருக்கீங்க. மத்த 2 பேரும் நீங்க அமைச்சீங்க அப்படின்னா ஷெல்டர் ஃபார்ம்ன்றது வந்து நான் வந்து ஷேர் பண்றேன். நான் அந்த ஷெல்டர் ஃபார்ம் என்ன ஷெல்டர் ஃபார்ம் வந்து நீங்க அமைச்சீங்க அப்படின்னா ஒரு குடை கீழே வரும், பகவானோட குடை கீழே நம்ம வரும். எப்படி வந்து இந்த கோவர்தன மலை கீழே வர மாதிரி ஒரு ஷெல்டர் ஃபார்ம் ஆகும். இன்கேஸ் இப்போ வந்து பிரபுஜி வந்து கோவில் இதெல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, சங்கர் நாராயண் பிரபுஜி. ஸோ நீங்க வந்து யூ கேன் ஆல்சோ ட்ரை ஃபார் இது ஏன்னா இனிஷியேஷன் வந்து ட்ரை பண்ணலாம். இனிஷியேஷன் வேணும் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் மந்த் வந்து இவர் மகாராஜ் வராரு, ஜெயபாத்திரக சுவாமி மகாராஜ் வந்து பெங்களூர் வந்து வராரு. ஐ திங்க் 7, 8, 9 இந்த 3 தேதியில ஏதோ ஒரு நாள் வந்து 2 நாள் வந்து இருப்பாரு. அங்க வந்து அவரு வரப்போறாரு. இன்னைக்கு காலையில் தான் வந்து பிரபுஜி வந்து நம்ம வந்து இந்த வாட்டி இல்லை அப்படின்னாங்க அடுத்த தரம் வந்து இனிஷியேஷன். ஸோ இப்போ வந்து சென்னையில இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி சென்னையா பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து சென்னையிலே வந்து இனிஷியேஷன் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க வந்து அது செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு நம்ம வந்து அப்ளை பண்றதுன்னா பண்ணலாம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் கிரைட்டீரியா அப்படின்றது நான் வந்து சொல்றேன். நான் அவங்களுக்கு இதுல குரூப்ல வந்து போஸ்ட் பண்றேன். இதை பாருங்க என்ன வந்து இதுவா இருந்தது அப்படின்னா பிகாஸ் அது வந்து ஒரு இதுவா இருக்கக்கூடாது, ஒரு தடங்களா இருக்கக்கூடாது. நம்ம வந்து முன்னாடி தெரிஞ்சுதானே நான் பண்ணியிருப்பேன் இனிஷியேஷன் அப்படின்னு. இது வந்து ஹரிநாம் இனிஷியேஷன் அப்படின்றது. ஸோ அது நம்ம வந்து பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மளுடைய நம்ம என்ன அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு அப்படின்னு நம்ம கிட்ட வந்து நம்ம அவங்களுக்கு கீழே வந்து வந்துடும். எனி கரெக்ஷன் எனி இதுவா இருந்தாலும் நம்ம வந்து குரு நோஸ் நம்ம எங்க மிஸ்டேக் பண்றோம் எது பண்றோம் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா நம்மள அப்பப்போ வந்து கரெக்ட் பண்றதுக்கு அவர் வந்து ஹெல்ப் பண்ணும். இது அதுவும் இல்லாத நாம வந்து இந்த உலகை விட்டு விண்ணுலகம் போகும்போது அவர் வந்து he will guide because குரு மூலமா தான் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். மாதா பிதா குரு தெய்வம், குரு தான் வந்து தெய்வத்தை வந்து காமிக்கிறாரு. குரு லீட்ஸ் டு இது பகவான். ஸோ அந்த குரு வந்து குருவோட ரெக்கமெண்டேஷன் இருந்தாதான் வந்து பகவான் கிட்ட வந்து அந்த இதுலயே வந்து நம்ம எப்படி வந்து ஏர்போர்ட்டுக்கு போனா இனிஷியலா நம்ம வந்து என்டர் பண்ணும்போது செக் போட்டு வச்சிருவாங்க, காமிங்க அப்படின்னு உங்களோட பாஸ்போர்ட் இருக்கான்னு காமிங்க, பாஸ்போர்ட் காமிச்சு அதுதான் வந்து செக் லிஸ்ட். அதே மாதிரி நம்ம வந்து வைகுண்டம் என்டர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு குரு இருக்காரா, அந்த குரு பேர் என்ன,
அவரு எத்தனை நாள் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குரு பேர் சொன்னோம் அப்படின்னா அந்த குருவுக்கு வந்து அது போயிடும் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றது. அந்த கேட்ல வந்து பிடிச்சிருக்காங்க இவங்கள. சோ அது நம்ம வந்து அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிடுவாங்க. சோ அந்த குரு அவங்க இனிஷியேஷன் எடுத்துனாங்க. ஆனா அப்பப்ப என்ன வந்து கான்டாக்ட் பண்ண கூட இல்ல. ஏதோ ஒரு மாதிரி இது கூட ஏதாவது ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி போயிட்டு அப்புறம் திருப்பி வா, நான் அப்போ வந்து ஒன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அதனால நம்ம வந்து எப்பவுமே வந்து குரு மூலமா வந்தோம் அப்படின்னா, இல்ல எனக்கு குரு யாருமே இல்ல அப்படின்னு சொன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிடுவாங்க. அந்த கேட்ல இருந்தே அமுச்சிடுவாங்க. பகவான் கிட்ட கூட கொண்டு விட மாட்டாங்க. அந்த கேட்லயே வந்து அமுச்சிடுவாங்க. நீ போய் குரு கிட்ட போய் ஒரு இனிஷியேஷன் எடுத்துட்டு நீ வந்து அவர் சொல்படி கேட்டு அப்புறம் நீ வா அப்படின்ட்டு வந்து அனுப்பிச்சுப்பாங்க. சோ அதனால இன்னொரு பிறவி வந்து நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு. ஸோ இதான் வந்து இனிஷியேஷனோட இது இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு அப்படின்ட்டு வந்து இருக்கு. இப்போ வந்து நம்ம வீட்டுல வந்து அது வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து ரொம்ப கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் வந்து பூண்டு வெங்காயம் இது வந்து தவிர்க்கணும் அப்படின்ட்டு வந்து இதெல்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு வந்து அப்ளை. எனக்கு அதை பத்தி ஃபுட்டு பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த ஃபுட்டா இருந்தாலும் நான் சாத்விக் ஃபுட் எதா இருந்தாலும் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு எனக்கு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னா யூ கேன் கோ அஹெட். இல்ல எனக்கு வந்து பசங்க வருவாங்க வீட்டுல, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் போகணும் அப்படின்னா யூ கேன் ஸ்பீக் அவுட். நீங்க வந்து இது பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா குரு வில் கைட் பண்ணுவாங்க எப்படி பண்றது போறது அப்படின்றது. இந்த ஏகாதசி நாள்ல வந்து தாட் ஐ கேன் ஸ்பீக் பிகாஸ் பிரபுஜி வந்து கேட்டு இருந்தது. நீங்க வந்து 16 ரவுண்ட்ஸ் வந்து பண்றவங்களுக்கு வந்து why don't you introduce them. நீங்க இங்க வந்திருந்த போதே செகண்ட் நேரம் பிரபுஜிட்டு வந்து பிரபுஜி வந்து கேட்டார் இல்லையா உங்ககிட்ட ஹரே கிருஷ்ண ஆமா இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஜஸ்ட் ஒரு நீங்க அந்த நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் 16 ரவுண்ட்ஸ் வந்து கண்டினியூஸா நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வரும்போது எல்லாரும் why don't you try this. ஜஸ்ட் ஒரு புட் இன் தாட், அவ்வளவுதான். அவங்க மைண்ட்ல ஒரு தாட் போட்டு வைங்க. நான் ஜஸ்ட் சென்ட் அந்த என்னெல்லாம் ரிக்வயர்மெண்ட்ஸ் அப்படின்றது வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்மளால இப்போ வந்து உடனே பண்ண முடியும், இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நான் மெச்சூர் பண்ணிக்கிறேன் நான் அப்படின்றது நீங்க வந்து திங்க் பண்ணிக்கலாம். இட் இஸ் நாட் கம்பல்சரி ஃபோர்ஸ் கிடையாது. இட் இஸ் ஒன்லி த பெனிஃபிட்ஸ், அவ்வளவுதான் வந்து அதுதான். அதான் வந்து பூரணத்துவம். நம்ம வந்து அந்த டிட்டாச்மெண்ட் வந்து நம்ம வந்து இது பண்ணோம். 18வது அத்தியாயத்துல அதுதான் வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. டிட்டாச்மெண்ட் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த மெட்டீரியல் திங்ஸ்ல இருந்து ஒரு டிட்டாச்மெண்ட். லாஸ்ட் இதுல வந்து நம்ம வந்து 6, 7 வரைக்கும் பண்ணினோம். 6வது வரைக்கும் நம்ம மங்களாச்சரணம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானாஞ்சன ஷலாகே சாக்ஷாத் உன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा कर्ण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. நம்ம இந்த 18வது அத்தியாயம் நம்ம வந்து 6வது வரைக்கும் அட்டாக்கிங் வித் டிட்டாச்மெண்ட் இஸ் ட்ரூ ரினன்சியேஷன். டிட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம வந்து நம்மளுடைய செய்கைகளை நம்மளுடைய கர்மாவை நம்ம பண்றது அப்படின்றது அதுதான் வந்து உண்மையான ஒரு துறவு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த விளைவுகள்ல இருந்து நம்மள வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுடும் அப்படின்றது. அட்டாச்மெண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து இந்த விளைவுகள் வந்து நம்மள வந்து பாதிக்கும். யாராவது வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னா முன்னெல்லாம் நம்ம வந்து அதே வச்சு நினைச்சிட்டு இருப்போம்.
என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு வச்சுட்டு இப்ப எல்லாம் வந்து சரி சொல்லிட்டு கொண்டோம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போயிட்டே இருக்கோம். இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது அப்படின்னா, இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம செக்லிஸ்ட் யாரும் கூட அன்னைக்கு இந்த கிளாஸ்லயே வேற எந்த கிளாஸ்ல கேட்டாங்க நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து முன்னேறோம் அப்படின்றது எப்படி நம்மளுக்கு வந்து தெரியறது ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அப்படின்னா, இதுதான் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இதுக்கெல்லாம் நம்ம முன்னாடி வந்து கோவப்பட்டு இருப்போம், அதையே வச்சு திங்க் பண்ணிட்டே இருப்போம். இப்ப அதெல்லாம் பண்றோமா இல்லையா? இல்ல அப்படின்னா உடனே நம்ம வந்து சொல்லிக்கலாம், ஓகே நான் வந்து முன்னேறிட்டு இருக்கேன் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. நம்ம இது வரைக்கும் லாஸ்ட் டைம் வந்து ஆறாவது, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயலை வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும். நான் வந்து இதை பத்தி வந்து கோட் பண்ணிருந்தேன் லாஸ்ட் டைம் வந்து 2015 வந்து ஃப்ளட்டும் போது நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து முக்கால்வாசி இந்த வயதானவர்கள் தான், வயசானவங்க தான் வந்து ஃபுல்லா வந்து தப்பப்பட்டுருவாங்க. தனி வீட்டுல இருப்பாங்க, பசங்கள்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க. தனி வீடா இருந்தது அப்படின்னா உள்கேட்டு உள்ள டோர் போட்டிப்பாங்க, அப்புறம் வெளியில இருக்கக்கூடிய கிரில் கேட்டு வந்து போட்டுப்பாங்க, அப்புறம் வந்து வாச கேட்டு எல்லாமே வந்து கூட்டிட்டு இருப்பாங்க. அப்படி கூட்டின்னு இருந்தால்தான் ஒரு ஒரு கப்பல், எல்டர்லி கப்பல் நிறைய பேர் அந்த மாதிரி அவங்க வந்து ராத்திரியில வந்து அந்த இது ஏற தண்ணி ஏற அவங்க அப்படியே வந்து அந்த இதுவே மூழ்கி போயிடுது, வீடே வந்து மூழ்கி போயிடுது. ஃப்ளோர் வரைக்கும் வந்துடுது. அப்புறம் வந்து தண்ணி வெடிஞ்சது அப்புறம் தான் பார்த்தோம்னா அந்த பாடி வந்து அப்படியே ப்ளோட் ஆயிட்டு. அப்பதான் தெரிய வந்திருக்கு அந்த வீட்டுல வந்து அவங்க இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பண்ணின்றது வந்து இந்த ரெஸ்கியூ ஒர்க் அதெல்லாம் வந்து பண்றது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க கிட்ட நீங்க கேளுங்கன்னா, நீங்க வந்து ஏதாவது உங்களுக்கு பணம் தட்டுமா அப்படின்னு. இல்ல நான் வந்து யாரா இருந்தாலும் நான் பண்ணுவேங்க அப்படின்னு. இது என்ன அப்படின்னு பிரதிபலனை எதிர்பார்க்காம பண்றது வந்து உத்தமமான ஒரு காரியம் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து பகவானும் வந்து இவற்றை வந்து அர்ஜுனர் கிட்ட ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்காரு. நான் இன்னைக்கு ஹெல்ப் பண்றேன், எனக்கு நான் இன்னொரு நாளைக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க அப்படின்ற அந்த இதுவே பண்ணக்கூடாது. நம்ம இது என்னோட கடமை அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு உயிர் வாழியும் நம்ம இந்த பூமியில வந்தாச்சு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து கஷ்டப்படும் போது நம்மளால ஏதோ ஒரு உதவி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது மனசு வந்து ஒரு திருப்தி பண்ணும். அன்னைக்கு முழுக்க நம்மளுக்கு வந்து அந்த மைண்ட் வில் பி வெரி வெரி ஹாப்பி. சோல் தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் பண்ணினோம் அப்படின்னு. இதான் வந்து ஏழாவது படிக்கிற யாராவது? கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஆஹாரஸ்வபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியஹ யக்ஞஸ்தபஸ்தா ததா மாதாஜி 7th படிக்கணும் மாதாஜி. 7th தான் படிக்கிறீங்க மாதாஜி. 18வது ஸ்லோகம், 18வது அத்தியாயம். சாரி மாதாஜி, 17 ஸ்லோகம். பேஜ் மாறிடுச்சு மாதாஜி. ஏதஸ்ய ஏதானது மாதாஜி 18. ஏதஸ்ய து சந்நியாஸ பர்யதே மோஹாதஸ்ய பரித்யாகஸ் நாமஸ்பரிகீர்த்திதஹ. இதுல வந்து என்ன அப்படின்னா விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே வந்து திறக்கக்கூடாது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அதான் முதல் அத்தியாயம் 2வது அத்தியாயத்துல கூட பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, நீ வந்து சத்திரியன், உனக்கு என்ன கடமை விதிக்கப்பட்டிருக்கு? நாட்டு மக்களை காப்பது. ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அவங்களுக்காக எதிர்த்து நின்று போராடக்கூடிய அந்த கடமையை நீ வந்து தவறக்கூடாது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம், எஸ்பெஷலி இந்த ரிசெஷன் பீரியட் எல்லாம் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து தற்கொலை முயற்சிகள்லாம் நிறைய வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கடன் வந்து ஜாஸ்தியா போயிடும். அப்ப வந்து எப்படி சமாளிக்கிறது என்னன்றது தெரியாது. உடனே வந்து என்ன அப்படின்னா அதுக்கு வந்து தற்கொலை தான் வந்து தீர்வு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த முயற்சியில இருக்கு. அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து நம்மளோட டியூட்டில இருந்து என்னைக்குமே வந்து தவிர மகனா ஒரு தந்தையாக இருந்தா அப்படின்னா மகனுக்கு மகனோ மகளோ வந்து பிறந்தாச்சு அப்படின்னா அவங்களுக்கு பண்ண வேண்டிய டியூட்டியை நம்ம வந்து பண்ணியாகலாம். அதே மாதிரி ஒரு பையனோ பொண்ணோ இருந்தாச்சு அப்படின்னா பெத்த அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பா வந்து அவங்க டியூட்டிஸ் வந்து
இனியாகணும், அதை வந்து துறக்க கூடாது அப்படின்னு. ஆனால் மயக்கத்தினால் ஒருவர் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறும். நிறைய இடத்துல நம்ம வந்து பார்க்கணும். இந்த டியூட்டிஸ்ல இருந்து நிறைய பேர் வந்து தவறக்கூடியதாக இருக்கு. பணத்துக்காக வந்து அம்மா அப்பாவையே வந்து வெளியில வந்து துறக்கிறது எல்லாம் வந்து இருக்கு. அது வந்து தமோ குணம். அது வந்து அறியாமை வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் வந்து நடந்து மக்களிடையே அப்படின்ட்டு. பௌதிக திருப்திக்கான செயல்கள் நிச்சயமாக துறக்கப்படும். இதெல்லாம் வந்து பௌதிக ஜட இயற்கை சம்பந்தமா இருக்கோ அதெல்லாம் நீங்க வந்து துறந்துதான். ஆனா கடமை ஆற்றும் போது நம்ம வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் பகவானுக்கு வந்து காலையில வந்து நான் சாப்பிடுவேன், ஆனா பகவானுக்கு பண்ண மறந்துட்டேனே, நான் குளிக்காத நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப அந்த கடமையில இருந்து நம்ம தவறவே. நாம எப்படி வந்து காலையில இருந்து குளிச்சுட்டு தான் சாப்பிடுறோம் அப்படின் போது குளிக்காம சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம 9வது அத்தியாயத்துல நம்ம இருக்கிறது பார்த்தோம். அது வந்து ஏதோ தின்பதற்கான அறிகுறி அப்படின்ட்டு வந்து. ஆனால் முழுமுதற் கடவுளுக்காக உணவு சமைத்தால் உணவை அவருக்கு நைவேத்தியம் செய்தல், பிறகு பிரசாதத்தை ஏற்றல் முதலிய செயல்கள் வந்து ஆன்மீகத்தில் ஒருவனை உயர்த்துவதால் அவை சிபாரிசு செய்யப்படுகின்றன. சன்னியாசி வந்து தனக்காக சமைக்கப்பட்டது என்று கூறுகிறது. தனக்காக சமைத்தல் தடை செய்வது, எனக்கு மாத்திரம் சமைக்கிறது அப்படின்ற சன்னியாசியை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து உச்சிதமான காரியம் இல்லை அப்படின்னு. ஆனால் முழுமுதற் கடவுளுக்காக சமைத்தல் வந்து செய்யப்படுவது இல்லை, தடை செய்யப்படுவது இல்லை. இது போல தனது சீடனை கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய செய்வதற்காக ஒரு சன்னியாசி திருமண நிகழ்ச்சியை நடத்தி வைக்கலாம். இப்ப வந்து நிறைய வந்து அது வந்து மெனடி பிரபு சொல்லுது. சில பேர்லாம் வந்து பிரம்மச்சாரிகளா வந்து இருந்துருக்காங்க. சில பேர் வந்து சன்னியாசி மேற்கொள்றேன் அப்படிங்கும் போது அவங்க கிட்ட முதல் கேள்வி கேட்கறதே அதுதான் வந்து சொல்லுவாங்க. நீ வந்து இப்போ வந்து சன்னியாசம் மேற்கொண்ட அப்படின்னா இதெல்லாம் நீ வந்து ஃபோர்கோ பண்ணணும், இதெல்லாம் வந்து நீ வந்து அதுக்கு வந்து ஆசை. சப்போஸிங் இல்ல எனக்கு நான் இப்போ எடுத்துக்கிட்டேன், எனக்கு வந்து லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றது அப்படின்னா இந்த சன்னியாசம் எடுத்துக்கிச்சுன்னா என்னால முடியும். அதனால நான் வந்து கொஞ்சம் வருஷ காலம் கழிச்சு நான் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கிறேன். சோ அந்த சமயத்துல வந்து அந்த சீடனுக்கு தகுந்தா போல ஏதாவது ஒரு இடம் வந்து அமைந்தது. கிருஷ்ண உணவுலயே இருக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தாச்சு அப்படின்னா 2 பேருக்கும் வந்து திருமணம் செய்து வைக்கிறதுல வந்து தப்பே கிடையாது அப்படின்ட்டு வந்து ISKCON கௌடிய மத் சம்பிரதாய பிரகாரம் வந்து இத்தகைய செயல்களை ஒருவன் துறந்தால் அவன் தமோ குணத்தில் செயல்படுவதாக 8வது ஸ்டெப் படிக்கிறேங்க மாதாஜி. துக்கம் இத்யேவ யத் கர்ம கயாலேஷ பயாத் யஜத் சா கிருத்வ ராஜம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத். ஹரே கிருஷ்ணா. தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்துக்காக பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது. அத்தகு செயல் வந்து துறவின் பலனை ஒருபோதும் வழங்கவே வழங்கும். அதாவது நம்ம வந்து ஏதோ ஒண்ணு லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. உடல் தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ, சில பேர் வந்து இந்த குழந்தை பெற்றுக்கிறது எல்லாம் கூட வந்து சொல்லுவாங்க, ரொம்ப தொல்லை என்னால நான் வந்து பெற்றுக்க மாட்டேன், என்னால வந்து என்னோட கேரியர்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், அதனால எனக்கு குழந்தை எல்லாம் வேண்டாம். சில சமயம் வந்து உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினால். எது அசௌகரியம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் மூச்சுட்டு இருக்கு. இப்ப வந்து ஏகாதசி விரதம் அப்படின்னா நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி எல்லாம் நம்ம விடிய வந்து உட்காந்து நாம வந்து உடல் அசௌகரியம் வரும், அந்த எனக்கு ஒரு மாதிரி பண்றோம், அதனால நான் வரமாட்டேன். நீங்க ஏகாதசி விரதம் இருக்கீங்களா? இல்ல எனக்கு வந்து நான் வந்து சாப்பிடல அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும், அதனால நான் வந்து இல்ல ஏகாதசி இல்லை அப்படின்ட்டு வந்து அதாவது வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக இது பண்றது. அதாவது விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன், அதாவது ஒரு உயிர் வழியாகட்டும் உபவாசம் வந்து கண்டிப்பா வந்து இருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த கடமையிலேருந்து துறந்தாச்சு, அந்த கடமையிலேருந்து தவறியாச்சு அப்படின்னா அவன் ரஜோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. அது அந்த அந்த செயல் வந்து துறவின் பலனை ஒருபோது ஏதாவது.
அது வந்து துறவுக்கு வந்து ஈக்குவல் கிடையாது. நான் செய்யல. எப்படி வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா, இப்ப வந்து நான் வந்து எல்லாத்தையும் நான் கீழே வச்சிருந்தேன்னு முதல் அத்தியாயத்துல நான் வந்து கீழே வச்சுப்பேன். நீ வந்து துரியோதனன் வந்து வந்து ஃபைட் பண்ண மாட்டேன்றா. சரி நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம் அர்ஜுனனை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணிட்டு அவன் வின் ஆயிட்டான் அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே நான் இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா. அதுதான் வந்து அவர் வந்து என்ன அப்படின்னா இங்க ரெண்டுமே வந்து சொல்லலாம். தொல்லை நிறைந்தவை என்று கருதி, ஏதாவது நம்ம இவங்க உறவுக்காரங்களை எல்லாம் நம்ம கொண்டுட்டோம் அப்படின்னா தொல்லை வந்து நம்மள வந்து சேரும் அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு வந்து இவங்களெல்லாம் கொண்டுட்டேன் அப்படின்னா பயம், எனக்கு என்ன பயம் அப்படின்னா பாவம் என்னை வந்து சேருமோ அப்படின்றதுனால அந்த கடமையிலிருந்து நம்ம துறந்தோம் அப்படின்னா அது ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றது. கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுகின்றானோ என்ற அந்த அச்சத்தில் பணம் சம்பாதிப்பதை துறக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த கிரகஸ்தனாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சில கிரகஸ்தர்கள் வந்து இஸ்கான்லயே வந்து அவங்க வந்து அந்த கேம்பஸ்குள்ள இருக்காது, கொஞ்சம் தள்ளி வந்து கிரகஸ்தனோட கேம்ப் இதெல்லாம் வந்து இருக்கும், வீடெல்லாம் இருக்கும். அவங்க வந்து என்ன அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதா வீடு நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு பணம் சம்பாதிக்க கூடாது அப்படின்றதுலாம் எதுவுமே வந்து இன்சிஸ்ட் பண்ணவே இல்லை. வேலை செய்வதால் ஒருவன் தனது வருமானத்தை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த முடிந்தால் அல்லது அதிகாலையில் எழுவதன் மூலம் ஒருவன் தனது திவ்யமான கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய முடிந்தால் பயத்தினாலோ அச்செயல் தொல்லை நிறைந்தது என்பதாலோ அவன் அதிலிருந்து என்ன சொல்றாங்க, அதிலிருந்து அவன் வந்து விலகி நிற்கக்கூடாது. சொல்லுவாங்க இல்லையா, காலையில எழுந்திருக்கணும், 3 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும். பிரபுஜி நீ காலையில கூட சொல்லியிருக்கோம், 3 மணிக்கு எழுந்து நாம ஆரம்பிச்சிட்டோம் இது மகாமந்திரம் அப்படின்ட்டு வந்துச்சு. நிறைய பேர் வரவே இல்லை, கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. நம்ம வந்து இந்த நைட்டு படுக்கும் போதே காலையில 3 மணிக்கு வந்துருக்கணுமா, ஐயோ நான் தூக்கமே போயிடுமே, அப்புறம் தூக்கம் போயிடுது அப்படின்னா எனக்கு மத்தியானம் வழியில தலைவலி வருமே அப்படின்ற அந்த தொல்லையெல்லாம் ஞாபகப்படுத்தினோம்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே ரஜோகுணத்தை சார்ந்து. இல்ல பயத்தினாலும் நான் 3 மணிக்கு எழுந்துட்டேன்னா என்னை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க, நான் வந்து தனியா உட்கார்ந்துருப்பேன், அதனால எனக்கு பயம், அதனால நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. இதெல்லாமே வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றது. அத்தக உணர்வில் தனது செயலை துறப்பவன் வந்து அதனால நான் வந்து எழுந்திருக்க மாட்டேன், நான் எப்பவுமே எழுந்திருக்கிற போல 4 மணிக்கு 4:15 எழுந்துட்டா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்க. துறவின் பலன் வந்து என்றுமே வந்து அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம சொல்லுங்க. எப்பவுமே தனியா இருக்கவங்க நினைப்பே வரக்கூடாது மாதாஜி. பகவான் எப்போ நம்ம கூட இருக்கிறாங்கிற ஒரு இது வச்சிருந்தாலே அங்கேயே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். ஆமா பெரும்பாலும் தனியா இருக்கும் கவலையா இருக்கும், எந்த நேரத்தையும் அந்த மாதிரி ஒரு நினைப்பு வந்துடுறது நமக்கு. அது ஆமாமா வரக்கூடாதுனாக்கா பகவான் நம்ம கூட வரக்கூடாது. இருக்கார், பகவான் நம்ம கூட இருக்காரு, பகவான் நம்ம கூட இருக்கான்னு நினைச்சிருந்தாக்கா எல்லா ப்ராப்ளமும் அதுலயே சால்வ் ஆயிடுது மாதாஜி. அந்த பெங்களூர் போயிருக்கும் போதுதான் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுது, இப்ப நம்ம உட்கார்றதுக்கு தான் வந்து நம்ம வந்து பாய் வந்து ஒரு தடுக்கு மாதிரி போட்டுட்டு அதுல உட்கார்றோம். நம்ம அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா துளசிக்கு ஆரத்தி எடுக்கும் போது இது பண்ணும்போது அவங்க பாய் அந்த தடுக்கு போட்டுன்னு தான் வந்து நின்று அந்த மேல நின்றுன்னு தான் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற பகவானுக்கு நம்ம வந்து மரியாதை செலுத்தணும். ஆமா ஆமா, நானும் மாதிரி வாட்ச் பண்ணிருக்கேன். பெரும்பாலான இடத்துல தரையில நின்று பண்ணவே மாட்டான். ஆமா ரொம்ப தரையில் சாத்வீகம் எல்லாம் கீழே ஏதாவது போட்டு அது மேல நின்று தான் பண்றான். ஆமா நானும் நிறைய இடத்துல வாட்ச் பண்ணிருக்கேன் அதை. அது வந்து எனக்கு அது கொஞ்சம் இதுவா இருந்தது. சாதாரணமா என்ன அப்படின்னா பரவாயில்ல தரையிலே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள் இல்லையா, நீ தரையில உட்காந்து உனக்குள்ள இருக்க பகவானை நீ வந்து மதிக்கணும் அப்படின்றதுதான் வந்து சில பேர் சில சமயம் வந்து சாஸ்திரி எல்லாம் கூட வந்தா கூட அப்படின்னு நேரமான தரையில உட்காந்து சொன்ன பாய் போட்டுருக்காரு வந்து உட்காந்து போங்க அப்படின்னா இல்ல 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 இது ரொம்ப சௌரியம் அப்படின்றாரு. நம்ம அவளுக்கு எப்படி நம்ம வந்து நம்ம சொல்றது, அவதான் நம்மளுக்கு எடுத்து சொல்லணும் கண்டிப்பா. இல்லையா. நம்ம வந்து அவளுக்கு பலகான்னு ஒண்ணு இருக்கும், அந்த பலகாயில தான் உட்கார்ற பழக்கம். ஆமா பாயமா ஆமா வந்ததுதான். ஆமா பலகால உட்காருவா அப்படின்னா பலகால உட்கார மாட்டா, கொஞ்சம் வசமா இருக்கு அதனால உட்கார மாட்டேன், சரி ஓகே தடுக்கு போட்டா அப்படின்னா அதுலயே உட்கார மாட்டேன் அப்படின்னும் போது நம்ம வந்து அவ கிட்ட வந்து எதுவுமே பேசணும். ஏன் அப்படின்னா அவ தான் நம்மளுக்கு வந்து எடுத்து சொல்லணும். நிறைய இடத்துல வந்து அதை எடுத்து சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இந்த ஹோமத்துல வந்து இது போடுறது நம்ம தான் இதுல பேசணும்னு நினைக்கிறேன். ஹோமத்துல வந்து காசு போடணும், இது போடக்கூடாது. ஹோமத்துல வந்து பணம் இது சில்லறை எல்லாம் வந்து போடணும்.
அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து நீங்க தங்க காசும் வெள்ளி காசும் நீங்க வந்து போடலாம். நம்ம இருக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் காயின் 2 ரூபாய் காயின் அதெல்லாம் வந்து போடலாம். எப்படின்னா அது வந்து இரும்பு. இரும்பு வந்து நம்ம வந்து போடலாம். மோரோவர் இட் இஸ் அன் அலாய் கூட வந்து சொல்லுவாங்க. அலாய்ன்னு அலாய்ல கலப்படம்லாம் வந்து பகவான் இருக்கப்படும். அதனால இட் இஸ் பெட்டர். அந்த சாஸ்திரியில் தான் சொல்லணும், சாஸ்திரி சொல்ல மாட்டேன். இரும்பு சம்பந்தப்பட்ட எதையுமே இந்த பூஜை பண்ண யூஸ் பண்ணவே மாட்டான். பித்தளை, வெள்ளி, வெங்கலம் இந்த மாதிரிதான் யூஸ் பண்ணுவான். யூஸ் பண்ணவே கூடாது. தம்பாளம் எல்லாமே பித்தளை தான். பித்தளை தான். எவசல்ல கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து இரும்பு இருக்கிறதுனால. ஆமா, இரும்பு. சில சாஸ்திரங்கள் வந்து கப்ஸ் எல்லாம் வந்து பரவாயில்ல கொடுங்க, புதுசா தான் இருக்கு அப்படின்னு. நான் தான் சொன்னேன், நீங்க வந்து இட் இஸ் பெட்டர் நீங்க வந்து அந்த இதுல பாக்கு மட்டை இருக்கு அது தர அப்படின்னு. இல்ல இதே கொடுத்துருங்க அப்படின்னு. நான் பாக்கு மட்டும் தான் எடுத்து வச்சேன். எக்ஸ்ட்ரான்னு வரும். எப்போ 6 கிண்ணம் வச்சாலும் இன்னொரு எக்ஸ்ட்ரா அப்படின்னு வருது. ஸோ அந்த இதெல்லாம் வந்து அவங்க வந்து எடுத்து நம்மளுக்கு வந்து சொல்லணும். ஆனா நம்ம வந்து வாய்மொழி தெரிஞ்சிருந்தா கூட அப்படின்னு வந்துச்சு. அப்பெல்லாம் தொன்ன பண்ணுவாங்க. ஆமா, நிறைய வந்து பண்ணுவோம். இப்போ வந்து பித்தளை இது வைக்கிறாங்க. ஆமா இருக்கு, பித்தளை தான் வாங்கி வச்சிருக்கேன். பித்தளை வாங்கி வச்சிருக்கேன். நான் 5 கிண்ணம் வச்சிருக்கோம். அது 5 போறாது, இன்னும் 4 கொண்டு வா அப்படின்னு. அப்ப இதுதான் கொடுக்கணும். இந்த இது இல்ல நான் பார்க்க மாட்டேன். இல்ல நான் அது இது வாழ்ந்துட்டேன். சின்ன சின்ன வெள்ளி கிண்ணம், இந்த கிண்ணமே பித்தளை கிண்ணமே வச்சிருக்கேன். அது வந்து வாங்கி எதுக்கு அப்படின்னா, சில சம்பிரதாயங்கள் அதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வந்து நம்ம ஏன் அப்படின்வாங்க. அது வந்து அதுக்கு அந்தந்த மெட்டலுக்கு உண்டானது அந்த ரியாக்ஷன் வந்து காமிக்கும். ஹரே கிருஷ்ணா. 9வது காரியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காரியமித்யேவ யத்கர்ம நியத்தம் கிரியதே அர்ஜுன சங்கம் த்யக்த்வா பலம் சைவ ச தியாகசாத் விகோ மதஹ. ஹரே கிருஷ்ணா. தெக்வா அப்படின்னால அவனுக்காக, எனக்காக விவரம் சொல்லுவார் இல்லையா, ஜீவ தெக்வா அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து முதல் அத்தியாயத்துல வந்து சொல்லுவாங்க. எனக்காக உயிர் கொடுக்கறதுக்கு இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு. அப்பவே வந்து அவன் ப்ரூவ் பண்ணிட்டா நம்ம வந்து ஃபெயில் ஆக போறோம், இந்த வார்ல வந்து வின் பண்ண மாட்டோம் அப்படின்னு. எனக்காக உயிர் கொடுக்கறதுக்கு இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு. இங்க வந்து பகவான் வந்து சொல்றது, அர்ஜுனா ஒருவன் விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதீக சங்கத்தையும் பலனுக்காக பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது அவனது துறவு சத்து குணத்தில் இருப்பதாக. அதாவது நம்ம வந்து இந்த மெட்டீரியல் இதை வந்து இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, சில சமயம் எனக்கு வந்து தோணும் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த வைதிகம் பண்றவா தன்னோட பசங்களை வந்து வைதிகத்துக்கு போடுறதே ரொம்ப வந்து யோசிக்கிறான். வைதிகத்துல வந்து நிறைய வந்து இந்த வேதாசிரமம் எல்லாம் வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா, சில பேர் வந்து ரொம்ப பிராமணால வந்து நிறைய வந்து பரம ஏழையா இருப்பான். அவளுக்கு என்ன பண்றது, எஜுகேஷன் எல்லாம் வந்து கொடுக்க முடியாது, இது அவங்களுக்கு வந்து சாப்பாடும் வந்து கொடுக்கறது கஷ்டம். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து துணிமணி வாங்கி கொடுக்கறது கஷ்டம் அப்படின்றதுனால இந்த மடத்துல கொண்டு விட்டுட்டு போயிடுவான். ரொம்பவே இதுவா இருக்கும். என்ன அப்படின்னா, கோபில மடத்துல தான் போய் பார்த்த போது ஒரு 3 வயசு குழந்தை அது அப்படியே நாம கொண்டு உட்காந்துருந்தோம். நான் அதை கேட்டேன் அவர்கிட்ட, இல்ல இது அவளால முடியல அதனால இங்க கொண்டு விட்டு போயிருக்கா. இந்த பையன் வந்து இதெல்லாம் வேதத்தை தான் கேட்டுட்டா. அதாவது அவங்களுக்கு வந்து அவன் வந்து அந்த அந்த வேதம் கேட்டு அவன் வளரும் போது அவனும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து சொல்லாரிப்பான் அப்படின்ட்டு. நீங்க அது கரெக்ட் தான், ரொம்ப பிஞ்சு குழந்தையா இருக்கேன் அப்படின்ட்டு தான் கேட்டேன். வேற எதுவும் வந்து வாங்கி தர வேண்டாம் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டா. அந்த சாக்லேட்டு அந்த பிஸ்கெட் இதெல்லாம் வந்து வாங்கவே வந்தாரு. அதெல்லாம் கொண்டே வரக்கூடாது. சில இடத்துல வந்து அதெல்லாம் கொடுங்க, நான் வந்து அவளுக்கு அப்புறம் வாங்கிட்டேன், அப்பா வந்து கொடுத்துடுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த சாக்லேட்டு பிஸ்கெட் இதெல்லாமே வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து போடுது. நம்ம வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து அந்த இன்கிரீடியன்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். சிலதெல்லாம் வந்து அந்த மென்ஷன் பண்ணாதெல்லாம் கூட அந்த இதுல வந்து சேர்ப்பான். ஸோ அதனால வந்து அது வந்து இதுக்கு ஏத்தது கிடையாது அப்படின்னு, சத்துவ குணத்திற்கு ஏத்தது கிடையாது அப்படின்னு
அவ வந்து பழையது அந்த மாதிரிதான் வந்து கொடுப்பாங்க. இந்த சாதமா வந்து சுட சுட சாப்பாடு வந்து போட மாட்டேன். நாக்குக்கு வந்து ருசி கண்டுருது அப்படின்னா நம்ம வந்து மனசு வந்து இதுல வந்து லைக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லி இதெல்லாம் தான் தருவோம் அப்படின்ட்டு. அதுதான் வந்து என்ன அப்படின்னா இங்க வந்து கொடுத்துருக்கிறது பௌதீக சங்கம். பௌதீகத்துல இதெல்லாமே வந்து பௌதீக சங்கம். அந்த சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, கேக்கு அதெல்லாம் இது பண்ணும்போது ஒன்னொன்னா நம்ம வந்து இந்த சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபுளுன்ஸ் வந்து அந்த இதோட இன்ஃபுளுன்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும். நம்ம வந்து எங்க இருக்குமோ அந்த இடத்தோட இன்ஃபுளுன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வரும். அதனால்தான் வந்து பௌதீக சங்கத்தையும் பலனுக்காக பற்றுதலையும் முழுமையாக துறக்கும். அந்த பௌதீக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் வந்து முழுமையாக துறக்கும். பௌதீக பற்றுதல் இருந்தாலே நம்மளுக்கு வந்து அந்த பின் விளைவுகள்லாம் நம்மளை வந்து பாதிக்கும் அப்படின்றதுனால அந்த பற்றுதலையும் எடுத்து அவனது துறவு அவன் வந்து அந்த அந்த இந்த காரியம்லாம் அவன் வந்து பண்ணும்போது இதற்காக, அதாவது மெட்டீரியல் இதுக்கு லைஃப்ல நான் வந்து அதுக்கு சம்பந்தப்பட்டது எதுவுமே நான் வந்து இது பண்ண மாட்டேன். எதுவுமே வந்து அட்டாச்சா இருக்கக்கூடியது அதுலயே நான் வந்து என்னை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டேன் அப்படின்றதுதான் பர்ஃபெக்ட் துறவு அப்படின்ட்டு. அது வந்து சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து அது இது ரஜோகுணம் பார்த்தோம், தமோ குணம் பார்த்தோம், ரஜோகுணம் பார்த்தோம். சத்துவ குணத்துல வந்து சத்துவ குணத்தில் தான் அந்த பூரணத்துவம் வந்து அடைகின்றது அப்படின்ட்டு வந்து விதிக்கப்பட்ட கடமைகளை நம் இத்தகைய மனநிலையிடம் வந்து செய்ய வேண்டும். என்ன மனநிலை அப்படின்னா பலனை பற்றுதல் இன்றி செயல்பட வேண்டும். செயலின் குணங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். கிருஷ்ண உணர்வுடன் தொழிற்சாலையில் பணிபுரிவதுடன் தொழிற்சாலையின் பணியுடன் அதன் தொழிலாளர்களுடன் தொடர்பு கொள்வது இல்லை. அவன் கிருஷ்ணருக்காக மட்டுமே வந்து பணியாற்றுகின்றான். மேலும் பலன்களை கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கும் போது அவன் திவ்யமாக செயல்படுகிறான். எந்த ஒரு இது கிருஷ்ணா உணர்வுல இருக்கக்கூடியவர் வந்து ஃபேக்டரியிலயோ இல்ல ஆபீஸ்லயோ ஒர்க் பண்ணும்போது ஐ எம் நாட் டூயிங் திஸ் ஃபார் மை செல்ஃப், ஐ எம் டூயிங் இட் ஃபார் கிருஷ்ணருக்காக. நான் இது சம்பாதிச்சேன் அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம வந்து சம்பாதிக்கும் போது அந்த கிருஷ்ணரை வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் பண்ணிடுவோம். தான் இங்க வந்து இது வந்து 10வது இதான் வந்து சொல்றது பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ்ல இங்க வந்து இது வந்து ஸ்லோகம் வந்து 17வது ஸ்லோகம் வந்து 7வது ஸ்லோகம் வந்து அதாவது தமோ குணத்தில் இருப்பது பத்தி சொல்லுவாங்க. அது வந்து எல்லாமே வந்து மாயை அப்படின்னு இருக்கிறதுனால அவன் வந்து அந்த கடமையிலிருந்து அவன் தவறுகிறான். அதே மாதிரி வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர் வந்து ஐயோ இந்த டியூட்டி இந்த கடமை வந்து பண்ற போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே, எனக்கு வந்து பயம் உண்டு பண்ணுமே அப்படின்றதுனால நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்றது வந்து தமோ குணத்தை இது ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். எந்த ஒரு கடமையும் வந்து கடமைக்காக வந்து செய்கின்றான், அதுல வந்து பற்றுதல் இன்றி செய்கின்றானோ அவன் சத்துவகுணத்தில் இருக்கின்றான் அப்படின்ட்டு இங்க வந்து அதாவது இங்க வந்து என்ன அப்படின்னா யார் வந்து கம்ப்ளீட்டா யார் வந்து பர்ஃபெக்ட் ரினவுன்சர், யார் வந்து துறவு கம்ப்ளீட்டா துறவு மேற்கொள்றார் அப்படின்னா அவங்க வந்து முதல்லயே வந்து கொடுத்துருக்காங்க. யார் வந்து சத்துவகுணத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து இந்த துறவு வந்து ஈஸியா வந்து மேற்கொள்ளும். neither hateful or inauspicious work nor attached to auspicious work, which means one does not hate anyone. அதாவது இங்க வந்து யார் வந்து சத்துவகுணத்தில் இருக்கின்றார்களோ மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எதையுமே வந்து யாருமே வந்து வெறுப்பது வந்து கிடையாது. இப்ப வந்து கோவில்ல அர்ச்சகர் இருந்தாரு அப்படின்னா அவர் வந்து யாருமே வந்து வெறுக்கப்படும். எல்லாருக்குமே வந்து ஈக்குவலா வந்து பிரசாதம் வந்து விநியோகம் வந்து கண்டிப்பா வந்து இதான் வந்து ஒரு சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடு. எதெல்லாம் வந்து அமங்கலமாக இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த ஒர்க்கை வந்து அவங்க வந்து வெறுக்கக்கூடாது. மங்களம் அமங்கலம் ரெண்டுமே வந்து ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து நான் வந்து இந்த செயல் செய்கின்றேன், இது வந்து ரொம்ப மங்களகரமானது, அதனால இதை நான் வந்து செய்யறேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அதையும் வந்து துறக்க வேண்டும். ரொம்ப அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, டிட்டாச்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டா, அதாவது வெறுக்கவும் கூடாது, விருப்பமும் வந்து கூடாது. ஏன் அப்படின்னா one does not hate anyone or anything unless anything that troubles his தன்னோட உடம்ப வந்து வருத்திக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து எதுவுமே வந்து ஹேட் பண்ணவே கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதே மாதிரி ஒர்க்ஸ் அண்ட் ப்ராப்பர் பிளேஸ் அட் ப்ராப்பர் டைம். அவன் வந்து நம்ம வந்து தானமும் வந்து பார்த்தோம் 17வது அத்தியாயத்துல வந்து அவங்க வந்து எந்த ஒரு தானமும் வந்து கொடுக்கறதானா தகுந்த இடம் பொருள் ஏவல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
தகுந்த டைம்ல வந்து கொடுக்கணும், தகுந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அடுத்தது வந்து வித்தவுட் ஃபியரிங் த ட்ரபிள்சம் எஃபெக்ட்ஸ். அது ஏதாவது பாதகம் வருமோ அப்படின்ற இது இருந்தா கூட அதை மனதில் கொள்ளாம நான் வந்து கிருஷ்ணருக்காக பண்றேன் அப்படின்ற ஒரு செயல்முறையில நம்ம பண்ணும்போது அது அத்தனையும் வந்து களையப்படுகின்றது பகவானால் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து இந்த 5 பஞ்சதத்துவ மந்திரம் இது இருக்கக்கூடியவர்கள் தான் இங்க இருக்காங்க. அவங்க வந்து இதுதான் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. மோட் ஆஃப் குட்னஸ். இதுதான் நம்ம 10வது மந்திரம் படிங்க. நம்ம எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துட்டு நத்வேஷ்ட யகுசலம் கர்ம குஷலே நானுசஜ்யதே யாஹி சத்வ சமாவிஷ்டோ மேதாவி சின்ன சம்சயக. மேதாவி அப்படின்னும் போது இவ என்ன அறிஞன் அப்படின்ட்டு வந்து சின்ன சம்சய அப்படின்னா துண்டிக்கப்பட எல்லா சந்தேகங்களும் வந்து தீர்க்கப்படுகிறது. அறிஞனாக இருக்கக்கூடியவன் வந்து எல்லா சந்தேகத்தையும் வந்து தீர்க்கப்படும். நீங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மோட் ஆஃப் குட்னஸ் யார் வந்து இந்த இதுல நிலைத்திருப்பாங்க அப்படின்னா யார் வந்து கம்ப்ளீட்டா வந்து துறவு மேற்கொள்ள முடியும் அப்படின்னா சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்கும் புத்திசாலி பிறவிகள் அமங்கலமான செயல்களை வெறுப்பது கிடையாது, மங்களமான செயல்களில் பற்றுக்கொள்வதும் செயலை பற்றிய ஐயங்கள் அவர்களிடம் இல்லை. நான் ஏதோ செய்யறனே, நான் இது வந்து சம்மிங் அப் தான் ஆக்சுவலா. இது மத்த அத்தியாயம் எல்லாம் பார்க்கும்போது இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. 11ஆம் அத்தியாயத்துல இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கு. இந்த குணங்கள் வந்து சொல்றாங்க இல்லையா, அந்த குணங்கள் வந்து அமங்கலத்தையும் வெறுக்கக்கூடாது, மங்களத்தையும் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து சத்துவ குணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு வந்து ஐயமும் இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணணுமே, இப்ப எனக்கு புதுசா நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறேன். இப்ப இது வந்து நம்ம வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம இது பார்ப்போம். சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா அவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும் பண்றதுக்கு. இப்ப ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து நம்ம ஆஃபீஸ்ல ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா இனிஷியலா நம்ம வந்து அதோட இவ்வளோ எக்ஸ்டென்சிவா ஒர்க் பண்ணணும், அப்புறம் வந்து உங்க கீழே இவ்வளவு பேர் இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், யாரெல்லாம் நம்ம கீழே ஒர்க் பண்ண போறாங்க, ஐயோ அவங்க சரியாவே அவங்க சொன்ன பேச கேட்க மாட்டேன்னு, இவங்ககிட்ட நான் எப்படி நான் ஒர்க்கை நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும், எனக்கு இதெல்லாம் தொல்லை, எனக்கெல்லாம் வேண்டாப்பா அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றது வந்து என்ன அப்படின்னா பயப்பட்டு வந்து போறது வந்து ரஜோகுணம். ஆனா இந்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஓகே நான் பாக்குறேன், நான் ட்ரை பண்றேன். இனிஷியலா வந்து கஷ்டமா இருக்கும், ஆனா போக போக என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அந்த ஒர்க் வந்து முடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நீங்க வந்து ஸ்டிப்புலேட்டட் டைம், உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட டைமுக்கு முன்னாடியே நீங்க முடிச்சுட்டீங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா உங்க டீமுக்கும் வந்து போனஸ் தரேன் அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம முதல்ல வேண்டான்னு வச்சிருந்தோம், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அது ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து தோணும் இல்லையா. சோ அதுதான் வந்து சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். முதலில் வந்து கசப்பாக இருக்கும், அப்புறம் போக போக வந்து இனிப்பை தரக்கூடியதான் அந்த ஒர்க் தான் வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து செய்வார்கள். 11 கொடுக்கல, இங்க 12 தான் வந்து கொடுத்து 12வது 12 வந்து கொடுத்து 3-fold faith. அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் த்ரிவிதம் கர்மண பலம் பவத்யாகீனாம் பிரேத்ய நாதோ சந்நியாசினாம் கவச்சித். அதாவது இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. நம்ம வந்து சில பேரை வந்து நம்ம வெறுக்கிறோம், சில பேரை வந்து நம்ம வந்து என்னதான் அவங்க தப்பு பண்ணாலும் நம்ம வந்து அவங்கள வந்து வெறுப்பது. இது நம்ம வந்து மரணத்துக்கு பின்ன என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய இந்த குணம்னால என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டும் கலந்தா மாதிரிதான் நம்மளுக்கு வந்து கர்ம விளைவுகள் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சன்னியாசிகளுக்கு அந்த மாதிரியான விளைவுகள் வந்து வராது. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து முற்றிலுமாக துறந்தவர்கள் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணருடனான தனது உறவை பற்றிய ஞானத்துடன் செயல்படும் கிருஷ்ண உணர்வினன் எப்போதும் முக்தி பெற்றவனாக
நிறைய மரணத்திற்கு பின் தனது செயல்களின் பலன்களை இன்ப துன்பத்தின் வடிவில் அனுபவிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு. இது வந்து இந்த செக்ஷன் வந்து ஞான செக்ஷன். அதனால்தான் 18வது அத்தியாயம் வந்து அது வந்து சம்மிங் அப் ஆஃப் பகவத்கீதா அப்படின்ட்டு வந்து எல்லா இதுவும் யோகமும் வந்து இதுல இருக்கு. இங்க இந்த இதுல வந்து 13லேருந்து 18 வரைக்கும் வந்து ஞான யோகத்தை வந்து பகவான் வந்து, அதாவது சாங்கிய பிலாசபினா என்ன, கன்க்ளூஷன். நம்ம சாங்கிய பிலாசபி நம்ம வந்து பார்த்தோம். வேதாந்தம் அப்படின்றதே வேதாந்தம் நம்ம எதுல கடைசியா வந்து கொடுத்துருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா? கேக்குறது, சொல்லுங்க மாதாஜி. வேதாந்தம் அப்படின்றது வேதாந்தோட சுருக்கம் அப்படின்ட்டு நம்ம கடைசி ஸ்லோகத்துல வந்து படிச்சோம். கடைசி ஸ்லோகமா நம்ம இதுவே வேதாந்தத்தின் ஒரு முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க நாளை இது அப்புறம் சொல்லுங்க, கொஞ்ச நேரம் பயிற்சி கூட சொல்லணும். இப்ப இங்க வந்து நம்ம வந்து சாங்கிய பிலாசபியோட கன்க்ளூஷன் பார்த்தோம். அடுத்தது வந்து வேதாந்தமோட இது வந்து அதனுடைய கன்க்ளூஷன் பார்த்தோம். சாங்கிய பிலாசபிலாம் என்ன, அதனுடைய முடிவு எப்படி இருக்கும், வேதாந்தத்தோட முடிவு எப்படி இருக்கும். ஆக்ஷன்ஸ் டைரக்டட் பை சூப்பர் சோல் பிரிங் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன். பகவானுடைய டைரக்ஷன் இருந்தது அப்படின்னா, பகவானுடைய கண்காணிப்புல நம்ம இருந்தோம் அப்படின்னா, பகவான் நம்மளை வந்து டைரக்ட் பண்ணது, நம்ம வந்து அந்த பாண்டேஜ் வந்து நமக்கு இருக்காது. ஃப்ரீடம் தான் வந்து எதுல இருந்து இருக்கும் அப்படின்னா, ஃப்ரீடம் ஃப்ரம் தி ரியாக்ஷன், அதாவது கர்ம நம்ம அந்த இதுக்கு கூடிய ரிசல்ட்ல இருக்கிறதுல இருந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் வந்து. இங்க வந்து 13லேருந்து 18 என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணா cites Vedanta and analyzes activities as compromised from the 5 factors. ஸோ வேதாந்தத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எந்த ஒரு காரியம் எடுத்திருந்தாலும் அதுக்கு வந்து 5 காரணங்கள் ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதுக்கு 5 காரணங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த 5 காரணங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த 5 காரணங்கள் வந்து நம்மள வந்து அந்த செயலை செய்வதற்கு நம்ம வந்து பற்றுதல் இல்லாம நம்மள வந்து அந்த செயலை வந்து செய்யக்கூடியதுக்கு இந்த 5 இது வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மோஸ்ட் ப்ராமினன்ட் இந்த செயல்கள்ல வந்து நம்ம அந்த 5 ஃபேக்டர்ஸ்ல வந்து என்ன அப்படின்னா, எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா பகவானுடைய இதுதான். எல்லாமே வந்து பகவான் தான். கடைசியா நம்ம வந்து பகவான் வைக்காம மூலம் வந்து பகவான் வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து இந்த ஒரு காரியம் பண்ணாலும், இப்ப நம்ம வந்து ஒரு கல்யாணமே நம்ம வச்சிருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் பகவானுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தேங்க்ஸ் சொல்லணும். நல்ல இடம் கொடுத்துருக்கப்பா, இந்த கல்யாணம் வந்து நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட நம்ம வந்து பிரார்த்திக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கணும், இப்ப நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா கூட அதை வந்து பகவானை வந்து முன்னிறுத்தி தான் நம்ம வந்து பண்ணணும். அதுதான் வந்து ப்ராமினன்ட் அப்படின்ட்டு வந்து பகவானுடைய இதுல இருந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அதனுடைய விளைவுகள்ல வந்து நம்ம தாக்கப்பட மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். எல்லாமே ரொம்ப ஒழுங்கா நன்னாவே போயிட்டு இருந்தது, அதனால வந்து கல்யாணமும் ரொம்ப நன்னா நடந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. அது வந்து பகவானுடைய சங்கல்பத்தினால, பகவான் அவருடைய அனுகிரகத்தினால இந்த கல்யாணம் வந்து ஈஸியா நல்லபடியா வந்து முடிஞ்சுது அப்படின்ட்டு சொல்றாங்க. அது வந்து பகவான் என்ன டைரக்ஷன் கொடுத்தாரோ அது பிரகாரம் நம்ம வந்து பண்ணிடணும். இதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம் 13லேருந்து. இதுதான் வேதாந்தத்திலேயே வந்து கொடுத்திருக்கோம். யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னா, வேதத்துடைய நாயகனை யாரு அப்படின்னா பகவான். நீங்க வந்து 13, 14 நம்ம வந்து பார்க்கணும். 13வது படிக்கிறேன் மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. பஞ்சதானி மகாபாவோ காரணானி
படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. சரி படிங்க. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிவேத மே சாங்கிய கிருத்தாந்தி புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம். ஹரே கிருஷ்ணா. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உண்டு. அவற்றை நீ இப்போ எங்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு வந்து எந்த ஒரு செயலை செய்யறதுனாலும் இந்த சாங்கியத்திலயும் வந்து கொடுத்துருக்கு, வேதாந்தத்திலயும் இதான் வந்து கொடுத்துருக்கு. எந்த ஒரு செயல் செய்யறதுனாலும் 5 காரணங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த 5 காரணங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும் வந்து ஞானத்தின் சாங்கியா என்றால் ஞானத்தின் களஞ்சியம் என்ற பொருள். மேலும் வேதாந்தமே ஞானத்தின் இறுதி களஞ்சியம் என்று சிறப்பு வாய்ந்த ஆச்சாரியர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார். சங்கராச்சாரியாரும் வேதாந்த சூத்திரத்தை இவ்வாறு ஏற்றுக்கொண்டார். எனவே அத்தகைய அதிகாரம் பெற்ற ஆச்சாரியர்கள் மூலம் நாம் இது வந்து 14வது படிக்கிற மாதாஜி. 5 காரணங்கள் என்ன அப்படின்றது சொல்லுங்க. அதிஷ்டானம் ததா கர்த்தா காரணம் ச பிரதக் விதம் விவிதாஸ்த ச பிரதக் சேஷ்ட தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். கரெக்ட். இந்த பஞ்சமம் அப்படின்னாலே இந்த 5. இப்போ செயலுக்கான இந்த அதிஷ்டானம் அப்படின்னால நம்ம காஞ்சிபுரம் போனால நம்ம பார்ப்போம் இல்லையா, அதிஷ்டானத்துல பகவான் இவர் வச்சிருக்காரு, நம்மளுடைய அம்மாச்சாரியரோட இது அங்க இருக்கு, அதிஷ்டானம் அங்க இருக்கு அப்படின்னு அதிஷ்டானம்னாலே இடம். அதாவது இடம் அன்னைக்கு வந்து அதிஷ்டானம் எது அப்படின்னா நம்ம எது இருந்தா நம்மளால பண்ணக்கூடிய செயல்கள்லாம். நம்ம இந்த பூமியில வந்தாச்சு அப்படின்னா எது இருந்தா நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னு தெரியாது. வெறும் ஆத்மா மாத்திரம் அனுப்பிச்சு விடுறாரா? உடல் அனுப்புறாரு, பாடி. அதுதான், அந்த உடல் இருந்தாதான் நம்மளால எந்த காரியமும் வந்து நம்மளால பண்ண முடியும். முதல்ல வந்து உடல். அடுத்தது வந்து அந்த உடலுக்கு உண்டான உரிமையாளன் யாரு அப்படின்னா அவன் உடல் மாத்திரம் இருந்துட்டா போதுமா? கை கால்லாம் நல்லா இருக்கணும். கை கால்லாம் நல்லா இருக்கணும். அப்பதான் அவனால அவனுடைய டியூட்டியை வந்து பண்ண முடியும். அதாவது செய்பவன். இந்த உடலை தாங்கி இருக்கக்கூடியவர்கள அதை பர்ஃபார்மர் அவன். அப்புறம் வந்து பல்வேறு புலன்கள் அப்படின்னும் போது எனக்கு உடல் இருக்கு, நான் வந்து செய்யறேன் காரியம். எனக்கு வந்து கண்ணே தெரியாது, காதும் கேட்காது, வாயும் பேசாது அப்படின்னு இருக்கும்போது நான் வந்து லெக்சர் கொடுக்கணும் அப்படின்னா என்னால பண்ண முடியுமா? நமக்கு என்ன வேணும்? அதுக்கு முக்கியமா நம்மளுக்கு வந்து புலன்கள் வந்து கண்டிப்பா வந்து வேணும். ஏதாவது ஒரு எந்த காரியம் நம்ம பண்றோமோ அதுக்கு தேவையான புலன்கள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வந்து வேணும் அப்படின்ட்டு வந்து இப்ப நம்ம வந்து ரோட்ல போறோம், இல்ல நம்ம பஸ் ஏறி போறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய திறன் வந்து நம்ம கிட்ட இருக்கு. காதுல வந்து நம்மளுக்கு வந்து இந்த சத்தம் வந்து பஸ்ஸோட சத்தம் வந்து கேட்கறது, இல்ல வண்டியோட சத்தம் கேட்கறது. அப்புறம் வந்து பஸ் ஸ்டாப் வந்து உடனே அந்த பஸ் நின்றுருக்கு அப்படின்றது தெரியுது. அப்படியே நான் தடவி அப்படியே வந்து இந்த இது மேல படி மேல ஏறி போறேன். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சென்சஸ் இருந்தாதான் நம்மளால வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து நம்ம முயற்சிகள். இப்போ வந்து இப்போ ஒரு பெரிய வந்து செல்வந்தர் வந்து இருக்காரு, ஒரு பெரிய பிசினஸ் மேக்னெட் வந்து இருக்காரு. அவர் வந்து தன்னோட பையன்கிட்ட வந்து சொல்றாரு, நீ வந்து பிசினஸ் ஆரம்பி அப்படின்ட்டு வந்து சொல்ற. பிசினஸ் ஆரம்பின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணணும்? நான் பணம் தரேன், நீ பிசினஸ் ஆரம்பி அப்படின்ட்டு வந்து சொல்ற. ட்ரைனிங் எடுத்துக்கணும், முயற்சி பண்ணணும் இல்லையா? அப்ப வந்து ஒரு 6 மாசம் கழிச்சு அவ அப்பா கேக்குறாரு, நான் அந்த பணம் கொடுத்தனே என்ன பண்ண? அப்படியே இருக்குப்பா அப்படின்ட்டு வந்து சொன்னேன். என்னப்பா எந்த முயற்சி கூட பண்ணலையா? ஒரு பணம் கொடுத்துருக்க, ஏதாவது ஒண்ணு நீ கண்டுபிடிச்சு நான் இந்த பிசினஸ் எனக்கு இதுல பேஷன் இருக்கு, இதுல வந்து நான் பண்ணணும், இந்த பிசினஸ் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட அந்த இது இல்லையா, முயற்சிகள் இல்லையா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க இல்லையா? சோ அந்த முயற்சிகள் வந்து ஒரு இடம் இருக்கு, வித்து லேண்ட் இருக்கு, நம்ம போட்டு வச்சிடணும். நம்ம ஒரு 30-40 வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த லேண்ட் அப்படியே இருக்குமா? யாராவது ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணி என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க ஏதோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு
40 வருஷமா அப்படியே இருந்தேன் சார், யாரும் இல்லையா அப்படின்னு நினைச்சு நான் கட்டிட்டேன் சார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அவரோட முயற்சி இருந்ததுனால நம்ம என்ன பண்ணுவோம், உடனே நம்ம கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போய் நம்ம அந்த இடிச்சு நம்ம தகுந்த மாதிரி நம்ம வந்து சோ அதனால நம்மளோட முயற்சின்றது ரொம்ப முக்கியமா. அடுத்தது வந்து இதெல்லாம் நம்ம வந்து இருக்கு, நம்ம வந்து இடம் இருக்கு, எனக்கு வந்து நான் வந்து பண்ண போறேன், எனக்கு வந்து புலன்கள் இருக்கு, எனக்கு வந்து முயற்சி எல்லாம் வந்து பண்ண போறேன். ஆனா எனக்கு வந்து பகவான் வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னா என்னால பண்ண முடியுமா அந்த காரியம்? பகவானை வந்து எதுவுமே வந்து பண்ணவே இல்லை, பகவானை நான் முன்னிலைப்படுத்தவே இல்லை. எனக்கு அவர் தான் இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு வந்து கண்டது வந்து ரொம்ப கடினமாகும், பண்ண முடியும் ஆனா ரொம்ப கடினமாகும். பகவான்டன் விட்டாச்சு அப்படின்னா அவர் வந்து பாத்துங்க. ஸோ அல்டிமேட்டா வந்து எது அப்படின்னா இந்த 5 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் இந்த காரியம் இடம் வந்து வேணும், இந்த இடம் வந்து வேணும், அதாவது நம்மளுடைய உடம்பு வேணும். அப்புறம் வந்து நம்ம வந்து உடம்பு மாத்திரம் இல்லாம நம்ம வந்து அதை வந்து செய்யக்கூடிய செயல்பாட்டு திறன் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கணும். அடுத்தது நம்ம கிட்ட அந்த புலன்கள் இருக்கணும். நான் பில்டிங் கட்டுறேன் அப்படின்னா அந்த வரையறதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த திறன் வந்து வேணும். அடுத்தது வந்து முயற்சி இல்லை அப்படின்னா, இப்ப வந்து ஒரு பையன் வந்து 12th ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், அவன் வந்து எந்த முயற்சியுமே பண்ணல, கிளாஸ்க்கு வரான், ஸ்கூல் நோட்ஸ் எடுத்துக்கிறான், அவ்வளவுதான். என்னடா எக்ஸாம்பிள் இப்படி பண்ணிருக்கியே அப்படின்னா அவன் ஒரு மாதிரி நிப்பான். அவன் என்னப்பா கொஞ்சம் கூட ஒரு முயற்சி பண்ண மாட்டியா நீ? போன வாட்டி நீ இவ்வளவு மார்க் எடுத்திருக்க, இந்த வாட்டி ஒரு துளி எக்ஸ்ட்ராவா எடுத்திருக்கலாம் இல்லையா, உங்ககிட்ட என்ன முயற்சி இருந்தது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. சோ அந்த முயற்சி வந்து நம்ம கண்டிப்பா வேணும். அடுத்தது வந்து பகவானுடைய அனுகிரகம் நமக்கும் இருந்தா நம்ம எல்லாமே நல்லபடியா வந்து சாதிக்க முடியும். இது வந்து 15வது இந்த மாதிரி வந்து வருது. ஆமா, இதுதான் வந்து நம்ம முயற்சினால என்ன ஆகுது அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து இடம் வந்து அவங்களுக்கு இருக்கு, இவ்வளவு பெரிய கிரவுண்ட் வந்து இருக்கு. இந்த கிரவுண்ட்ல வந்து அவங்க வந்து பிளான் போடுறாங்க, இந்த மாதிரி இது கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சி பண்ணி இந்த பில்டிங் வந்து இது வந்து ஸ்கெலிட்டன் வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் அவங்களுடைய சென்சஸ் வந்து யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, அது ஒரு பெரிய இடமா வந்து அவங்க என்ன பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டா வந்து கன்வெர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து யாரோட அனுகிரகம் இருந்தது, அந்த இடத்துல வந்து ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணுவாங்க, பகவான்கிட்ட வேண்டின்னு தான் வந்து ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு நாத்திகவாதியா இருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த இதுல வந்து இருந்தா இருக்கும். அந்த பூமி பூஜை அப்படின்னாவது பண்ணும், பூமிக்கு வந்து அந்த பூஜையாவது அவன் ஒத்துக்காட்டல செய்யற வேலைக்காரங்க நாங்க நல்லா இருக்கணும்னு பண்ணுவாங்க. ஆமா, கண்டிப்பா வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. அவங்க வந்து பகவான் வந்து முன்னிலைப்படுத்திதான் வந்து காரியமே வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த இது நாத்து நடுறதுக்கோ இல்ல இந்த வயல்ல வந்து இது பண்றதுக்கோ நடவு பண்றதுக்கோ இதை தூவறதுக்கோ கூட அவங்க வந்து பகவானை வேண்டாம அவங்க வந்து எதுவுமே வந்து பண்றது. 5 வந்து ரொம்ப முக்கியமான. இன்னும் வந்து அதிஷ்டானம், அதாவது நம்மளுடைய உடல். இன்னொன்னு வந்து நாம யார் வந்து காரியம் செய்யணுமோ அவங்க. அடுத்தது வந்து புலன்கள், அடுத்தது வந்து அவங்களுடைய முயற்சிகள், அடுத்தது வந்து பகவான். இது 5 வந்து எந்த ஒரு காரியம் பண்றதுனாலும் முக்கியமானது அப்படின்ட்டு வந்து படிக்கிற மாதாஜி. 15 இல்ல 16 கொடுத்துருக்காங்க. 16 படிக்கட்டுமா? 16. ஆமா 15 கொடுத்துருங்க, சாரி 15 தான் படிக்கணும். ஆமா 15. சரீரவாங் மனோபிர்ய கர்ம பாராரபதே நரக யம் வா விபரீடம் வா பஞ்சைதே தஷ்யதே தவஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனிதன் வந்து தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த 5 வந்து காரணங்கள். நம்மளோட நம்ம வீட்டுல எந்த காரியம் செஞ்சாலும் இது 5 வந்து முக்கியமா அப்படின்னாங்க. காலையில எழுந்துக்கிறது, அப்புறம் வந்து நம்ம இப்படியே படுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு எந்த செயல்படுமே இந்த உடல் வந்து கொடுத்துரும். உடனே நம்ம என்ன பண்றோம், காலையில எழுந்துமா நேரம் என்ன பர்ஃபார்ம் பண்றோம், அங்க வந்து நம்ம வந்து காலை கடன் முடிச்சு குளிச்சுட்டு வந்து மங்களாரத்தி வந்து பர்ஃபார்மர் யாரு அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஆன் பண்ணணும், மொபைல வந்து ஆன் பண்ணி அந்த ஜூம் லிங்கை வந்து கிளிக் பண்ணி இந்த முயற்சியை நம்ம வந்து பண்ணணும். நம்மளுடைய சென்ஸ் வச்சு நம்ம வந்து பண்ணணும். அடுத்தது வந்து அங்க என்ன பாக்குறோம்,
அப்படின்னா பகவானோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நம்ம ஆன் பண்ண உடனே அந்த ஸ்கிரீன் வந்து தெரியும். சப்போஸ் பகவான் கிட்ட நம்ம வந்து ஐயோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுந்துட்டு இது பண்ணும்போது வச்சுக்கோங்க, நம்ம ஆன் கரெக்டா வந்து ஜூம் லிங்க் ஆன் பண்ணும்போது கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பகவானோட அனுகிரகம் வந்து நம்ம வேண்டவே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமானது. 5 வந்து நம்ம எந்த ஒரு காரியம் நம்ம வீட்டுல பண்றது கூட இந்த 5 வந்து ரொம்ப முக்கியமானது. 16வது படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத்யக்ருத புத்தித்வான்னச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 5 காரணம் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் தான் ரெஸ்பான்சிபிள், நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவு. நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் எதனால முடிஞ்சது அப்படின்னா, அந்த ப்ராஜெக்ட் லீடர் சாதாரணமா வந்து இந்த ஐடில எல்லாம் அது வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எல்லாம் வந்து சப்மிட் பண்ண வந்து ஐ மேட் தம் டு இட், ஐ ஹவ் கம்ப்ளீட்டட் த டாஸ்க் பிஃபோர் இன் டைம் அப்படின்லாம் வந்து பந்தா அடிச்சுப்பாங்க. கடைசியில வந்து அது அந்த யார் இன்சார்ஜோ அவங்க வந்து கேட்பாங்க, யுவர் டீம் டிட் டு த ஒர்க் அப்படின்னு. உங்களோட டீம்ல இருக்கல அந்த டீம் பண்ணிருக்காங்கல்ல. ஸோ ஒரு லீடரா இருக்கட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கலெக்டிவா நாங்க எல்லாமே சேர்ந்து முடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ரிப்போர்ட் பண்றதுதான் வந்து கரெக்ட். அப்படி இல்லை அப்படின்னா நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சில பேர் வந்து நம்மள்ட்ட படிச்சு நிறைய என்னோட இதுல வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து நான் நிறைய போய் நம்ம இது வந்து நம்மளோட டியூட்டி. நம்ம வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு கொடுக்கணும், இல்ல கொஸ்டின் பேப்பர் வந்து செக் அவுட் பண்ணி கொடுக்கறது எல்லாமே நம்ம டியூட்டி. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் தான் டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு இது பண்றேன் அப்படின்றதுலாம் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து கேட்பாங்க அவங்க ஹிண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து உரைக்கும். ஏன்னா நான் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க போய் கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து நான் சொன்னேன், எனக்கு வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் அப் இது கிரெடிட் பிகாஸ் இட்ஸ் அ கலெக்டிவ் ஒர்க், இட்ஸ் அ டீம் ஒர்க் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லிட்டு நான் அப்படியே வெளில வந்தேன். ஸோ எதுக்கு அப்படின்னா நான் தான் பண்றேன் அப்படின்றது வந்து அது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா நாம சரியா பண்ணல, ஏதாவது சரியா பண்ணல அப்படின்னா நான் பண்ணல, இது அவங்கதான் பண்ணாங்க அப்படின்வாங்க. சரியா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா they take the ownership. அதுதான் வந்து அப்துல் கலாம் அந்த அவருடைய பாஸ் வந்து பேர் மாதிரி மோகன் தாபாத். அவர்தான் வந்து ப்ராஜெக்ட் ஹெட். ஃபர்ஸ்ட் டைம் அந்த மிசைல் அனுப்பும்போது இது ஆயிடுது, ஃபெயிலியர் ஆயிடுது. அப்ப வந்து அப்துல் கலாம் வந்து கேட்டாரு, பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வந்திருக்காங்க. அப்ப வந்து அவர் வந்து சொல்றாரு, யூ ஆல் ஸ்டாண்ட் பிஹைண்ட் அப்படின்ட்டாரு. நீங்க வந்து வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இல்ல நான் அப்படின்ட்டு வந்து அப்துல் கலாம் சொன்னார். இப்போ வந்து அந்த இன்டர்வியூல வந்து அவர் வந்து சொன்னாரு, இந்த தரம் வந்து இட் இஸ் ஃபெயிலியர் ஆன் மை பார்ட் அப்படின்ட்டு அவர் வந்து ஓனர்ஷிப் எடுத்துட்டாரு. ஃபெயிலியர் ஆனதுக்கு வந்து நான் வந்து காரணமாயிட்டேன் நானு. நெக்ஸ்ட் டைம் we will work out in a very clean manner and then make it successful அப்படின்ட்டு வந்து சொன்னார். அடுத்த தரம் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்போது he made அப்துல் கலாம் டு ஸ்பீக். அப்போ வந்து அப்துல் கலாம் தான் வந்து சொல்றாரு, என்ன அப்படின்னா ஒரு லீடரா இருக்கிறவன் என்ன அப்படின்னா எந்த ஒரு இது நடந்தாலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா he should take up the ownership. ஏதாவது வந்து நல்லது நடந்தது அப்படின்னா he should give the credit to the team அப்படின்ட்டு வந்துச்சு. அதுதான் வந்து முக்கியமானது, ஒரு லீடருக்கு ஒரு முக்கியமானது அப்படின்ட்டு வந்து அவர் வந்து இந்த லீடர்ஷிப் ப்ரோக்ராம் பண்ணும்போது we do this. நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து கை காட்டக்கூடாது, அவனால் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடர்ஷிப் நாட் show the hand of others. லீடர் வந்து should take up the responsibility அப்படின்ட்டு வந்து அதான் இங்க வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா இந்த 5 ஃபேக்டர் வந்து முக்கியம் அப்படின்றத அவங்க வந்து நினைக்கிறேன் நான் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து இந்த 5 வந்து எனக்கு ஒத்துழைத்ததுனால என்னால இந்த காரியத்தை வந்து பகவானோட அனுகிரகத்தினால நான் இந்த காரியத்தை பண்ணினேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், எல்லாமே வந்து நான் பண்ணேன் அப்படின்னும் போது அதனுடைய பக்க விளைவுகள் வந்து நம்ம சந்திக்கிறதுக்கு தயாரா வந்து அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது.
நான் படிக்கிறேன் மாதாஜி. படிட்டுங்களா மாதாஜி? படிங்க. यस्य नहां कृतो पावो बुद्धिर यस्य न लिप्यते हत्वाभि सा इवांकलोहान सा हन्ति न निपत्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அதான் இங்க வந்து சொல்றாங்க, எவனுடைய நோக்கம் வந்து அகங்காரம் இன்றி உள்ளதோ, நான் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து சொல்றது வந்து அகங்காரம். அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி வந்து பற்றுதல் இருந்து உள்ளதோ அவன் வந்து இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொள்பவன் அல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றான். தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றான். கொலை செய்தாலும் அவன் வந்து கொல்பவன், அவன் வந்து கொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அனைவருக்கும் வந்து அதுதான் இங்க வந்து சொல்றான். போரிடாமல் இருப்பதற்கான விருப்பம் அகங்காரத்திலிருந்து எழுகி அர்ஜுனருக்கு வந்து பாயிண்ட் அவுட் பண்றார் பகவான். இந்த ஸ்லோகத்தில் வந்து அர்ஜுனனிடம் பகவான் வந்து தெரிவிக்கிறார். உள்ளும் புறமும் வீற்றுள்ள உன்னத அனுமதியை பற்றி கருத்தில் கொள்ளாமல் நானே செயலின் கர்த்தா, நான் போய் அவங்கள போய் போரிடணுமா, நான் போய் அவங்கள வந்து கொலை பண்ணணுமா, உதிர்த்து போரிடணுமா, என்னோட குரு ஆச்சாரியர் எல்லாமே வந்து இருக்காங்க, என்னோட கசின்ஸ் எல்லாமே இருக்காங்க, அவங்கள போய் நான் போய் பண்ணணுமா அப்படின்ட்டு அந்த அகங்காரத்தை தான் பகவான் வந்து இங்க வந்து சுத்தி உன்னத அனுமதியை பற்றி அறியாதவன் செயல்களில் ஈடுபடுவதால் என்ன பண்றது? ஆனால் செயலின் கருவிகளை அறிந்து தன்னை செய்பவனாக அறிந்து பரமபுருஷரை பின்னுக்கு தள்ளுறது வந்து நல்லது அல்ல அப்படின்ட்டு வந்து கடவுள் உணர்வு, அதாவது கிருஷ்ண உணர்வு இல்லாதிருத்தல் மற்றும் அகங்காரத்தின் காரணத்தால் சொந்த செயல்களும் பொறுப்புகளும் எழுகின்றன. பரமபுருஷ பகவான் அல்லது பரமாத்மாவின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவன் கொலை செய்தாலும் கொல்வது இல்லை. கொலை செஞ்சா கூட அவன் கொல்லப்பட மாட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்கன்னா கிருஷ்ணருக்காக பண்றதுனால. அவ்வாறு கொலை செய்தவன் விளைவால் பாதிக்கப்படுவதும் இல்லை. உயர் அதிகாரியின் கட்டளையின் மீது போர் வீரன் ஒருவன் கொலை செய்யும் போது அவன் தண்டனைக்கு உட்பட்டவன் அல்ல அப்படின்றாங்க. இங்க வந்து பகவான் வந்து தன்னை முன்னிலை பார்த்து அவர் சொல்றாரு, நான் வந்து உனக்கு வந்து உயர் அதிகாரி, நான் வந்து உன்னை கொல்லு அப்படின்னு சொல்றேன், ஆனா நீ வந்து கொல்லு, எனக்காக நீ பண்ண அப்படின்னா அது வந்து கொலைக்கு வந்து ஈடாகாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்கேயும் வந்து சொல்றாங்க. இந்த இதுல எல்லாம் பார்டர்ல எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஸோ அவங்க வந்து கமாண்டர் இன் சீஃப் என்ன சொல்றாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து செயல்படுவாங்க. அது வந்து இட் இஸ் நாட் கன்சிடர் இத்தனை பேர் அவங்க கொண்டுட்டாங்க, கொலை செய்தாங்க, கொலை குற்றத்துக்காக அவங்கள வந்து ஜெயில போடணும் அப்படின்றது யாருமே வந்து அவங்கள வந்து கொண்டு போறது. அதுதான் இங்க வந்து இங்க வந்து ஞானம், இங்க வந்து 18வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, ஞானம் அதாவது அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் வந்து செயலை தூண்டுபவை. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்ட்டு புரியுறதா? அதாவது ஞானம் ஞேயம் பரிஞாதா திரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி திரிவிதா கர்ம சங்கிரஹ. அதாவது அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் மூன்றும் வந்து செயலை வந்து தூண்டுவது. இந்த மூணும் இருந்தாதான் வந்து ஒரு செயலை வந்து அவன் நல்லா பண்ண முடியும். அதாவது நான் வந்து எனக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கணும், எனக்கு வந்து அறிவு வந்து இருக்கணும். நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த அறிவு வந்து இருக்கணும். அப்புறம் வந்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்ற அந்த அறியப்படும் பொருளும் எனக்கு வந்து தெரியும். அப்புறம் வந்து அறிபவன், அதாவது நான் எதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பிசினஸ் பத்தி எனக்கு இந்த நாலேஜ் இருந்தாதான் அந்த மூணும் தான் வந்து என்னை வந்து தூண்டும், நீ பண்ணு, பிசினஸ் பண்ணும் அப்படின்னு. எனக்கு இது மூணுமே இல்லை, எனக்கு அறிவு கிடையாது, எனக்கு வந்து அந்த என்ன பண்ண போறேன் அப்படின்றது எனக்கு தெரியாது, என்ன பண்ண போறேன் அப்படின்றதுல அந்த அதனுடைய நுணுக்கங்கள் எதுவுமே எனக்கு வந்து தெரியாது. அறிபவன் அது மூணுமே எனக்கு வந்து தெரியல அப்படின்னா நான் வந்து செயலை வந்து என்னால பண்ணவே முடியும். மூணும் இருந்தது அப்படின்னா எனக்கு செயல் வந்து தூண்டும். எனக்கு எல்லாமே இருக்கு, ஸ்டஃப் எல்லாமே இருக்கு, நான் வந்து ஆரம்பிக்கிறது தான் என்கிட்ட வந்து இருக்கு. அடுத்தது வந்து எது வந்து நம்மள வந்து அந்த செயலை வந்து ஒரு முழுமையா கொண்டு வரும் அப்படின்னா எனக்கு வந்து புலன்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் வந்து நான் வந்து ஆக்டிவிட்டியை வந்து பண்ணணும், அதாவது செயல்பாடு ஆக்கணும். நான் வந்து வெறும் பேப்பர்ல மாத்திரம் நான் பில்டிங் கட்டுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா புலன்கள் இருக்கு, நான் செயல் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னா அது வந்து முழுமை பெறாது. செயல் இருக்கு, அடுத்தது வந்து செய்பவன் யாரு அப்படின்னா நான் மாத்திரம் இல்லை, எனக்கு கூட வந்து ஒரு டீமா வந்து ஒர்க் பண்ணும். இது மூணும் தான் வந்து செயலை வந்து
செய்யறதுக்கு வந்து தூண்டுபவை அப்படின்ட்டு வந்து உண்டாக்குபவை அப்படின்ட்டு வந்து அந்த அதை வந்து மெட்டீரியலைஸ் பண்றது. நான் வந்து பேப்பர்ல வச்சிருக்கிறது வந்து மெட்டீரியலைஸ் பண்றது. இது மூணும் எனக்கு வந்து பேப்பர்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் எனக்கு வந்து ஒரு லேண்ட் இருக்கு. அந்த லேண்டு வந்து நான் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறேன் அப்படின்னா எனக்கு வந்து அறிவு வேணும். அடுத்தது வந்து அறியப்படும் பொருள். நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றது, என்னென்ன இதை வச்சு நான் பண்ண போறேன் அப்படின்னா அந்த பொருள் பத்தி எனக்கு அறிபவன் பத்தி வந்து தெரியும். இந்த லேண்ட்ல இது பண்ணா அப்படின்னா சாயில் அந்த டெஸ்டிங் எல்லாம் சொல்றாங்களா, இது மூணும் வந்து செயலை வந்து தூண்டுபவை. இது மூணும் எனக்கு தெரிஞ்சுட்டு அப்படின்னா ஓகே ஐ கேன் கோ ஹெட் அப்படின்ற மாதிரி நான் வந்து பண்றேன். ஏன்னா சப்போசிங் நான் அதை அப்படியே வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எனக்கு செயலை வந்து உண்டாக்கு, எனக்கு வந்து ஒரு பில்டிங் வராது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து புலன்கள் வந்து புலன்கள் வந்து இருந்தது அப்படின்னா நீ அங்க போய் இது பண்ணு, நீ அங்க போய் அதை வாங்கு அப்படின்ட்டு நான் வந்து ஆர்டர். ஸோ அதனால புலன்கள் வந்து அடுத்தது வந்து செயல் செய்யும், அதாவது ஆக்டிவிட்டி பண்ண. நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறேன், நான் எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த பில்டிங் வருமா வராது. அதனால நான் வந்து அந்த காரியம் வந்து பண்ணப்பேன், செயலை வந்து பண்ணப்பேன். அடுத்தது வந்து செய்பவன். இப்ப நானே அங்க இல்லை, நான் வந்து மறுநாளைக்கு நான் வந்து எல்லாமே ஆரம்பிக்கல, எல்லாமே வந்துட்டு அப்படின்னு சொன்னா நான் வரல, ஒரு வாரம் நான் வரல அப்படின்னா அந்த செயல் நடக்குமா? இந்த செய்பவன் இல்லை இல்ல, அதனால அந்த செய்பவனும் வந்து அந்த காரியம் வந்து நடக்கும். ஸோ இந்த மூன்றும் தான் வந்து செயலை வந்து ஒரு முழுமை பெறுறதுக்கான இது வந்து 6 திங்ஸ் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து 19ல இருந்து 66 வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இதுவா வந்து எடுப்பாங்க. என்ன அப்படின்னா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூணுத்துக்கும் வந்து இந்த இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 5 ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து பார்த்தோம், 5 காரணங்கள் வந்து பார்த்தோம். ஸோ அதை வந்து என்ன அப்படின்னா முதல்ல வந்து நம்மளுடைய அறிவு வந்து நம்ம வந்து பார்க்கணும். அறிவு இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த அறிவு, அப்புறம் வந்து அறியப்படும் பொருள், அப்புறம் அறிபவன், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போறோம். அது வந்து சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய அறிவு எதை சார்ந்து இருக்கு. அடுத்தது அதே மாதிரி அவருடைய செயல்பாடு, அதாவது ஆக்ஷன், அவன் வந்து ஒரு காரியம் பண்றது வந்து எப்படி இருக்கும், இந்த 3 குணங்கள். அடுத்தது வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து 14வது அத்தியாயத்துல வந்து பார்த்தோம். தமோ குணத்துல வந்து அவன் மாடிப்படியை வந்து கட்டுறான், கரெக்டா வந்து இதோட சேர்த்து கட்டிடுறான். அந்த மாடிப்படியோட மாடியோட இது சொன்னா பிடி சவுறு வந்து கீழ் வர செவத்தோட சேர்த்து கட்டிடலாம். அப்ப நம்ம எப்படி உள்ள போக முடியாது. இது வந்து தமோ குணத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு பில்டிங் பண்ணி முடிக்கும் போது அவன் எந்தெந்த நிலையில யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு. அடுத்தது வந்து புரிதல். தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி புரிதல் இருக்கும், ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி புரிதல் இருக்கும், தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி புரிதல் இருக்கும். அதே மாதிரி டிட்டர்மினேஷன் வரும்போது நம்ம வந்து ஒரு தீர்மானம் பண்றோம். சத்துவ குணத்துல இருக்க நான் வந்து தீர்மானம் பண்றேன், நான் வந்து இன்னைக்கு வந்து 64 ரவுண்டு பண்ணி முடிக்கணும், இவ்வளவு முடிச்சுட்டேன் நானு, இன்னும் ஒரு 21 மாலைதான் நான் இன்னும் பண்ணணும் அப்படின்றது நான் வந்து என்னோட வந்து முடியும். நான் வந்து டிட்டர்மிண்டா நான் வந்து பண்றேன். சார் நடுவுல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்தா கூட பை 4/12 ஐ ஹேவ் டு கம்ப்ளீட் 64 அப்படின்ட்டு அந்த டிட்டர்மினேஷன் வச்சுருக்காங்க. எப்படி அப்படின்னா சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமோகுணம். சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி வந்து அந்த உறுதியை வந்து எப்படி இருக்கு, தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரஜோகுணத்தில், அதுதான் வந்து நம்ம. அடுத்தது வந்து மகிழ்ச்சி வந்து எப்படி அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பார்கள், ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதை வச்சு மகிழ்ச்சியா இருப்பார்கள், தமோகுணத்தில் மகிழ்ச்சி இருக்குமா அப்படின்றது நம்ம வந்து 39 ஸ்லோகம் இருக்க இதான் வந்து பார்க்கணும். All the activities within the universe are thus controlled by 3 modes. So இங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா இந்த 6 செயல்பாடுகளுமே எதை வந்து கண்ட்ரோல் பண்றது, எது கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா இந்த 3 குணங்கள் தான் வந்து ஒருத்தர் வந்து ஐ திங்க் நான் இது ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன். 3 பேர் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, ரோட ஓரத்துல செடி எல்லாம் நடணும், மரம் நடணும், கிரீனரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. ஒருத்தர் வந்து குழியை தோண்டுவாரு, இன்னொருத்தர் வந்து மரம் நடுவாங்க, இன்னொருத்தர் வந்து குழியை முடியும். இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தாச்சு அப்படின்னா இந்த மரம் நடுறவங்களுக்கு ஜுரம், அதனால அவன் வந்து இன்னைக்கு நான் லீவ் வரல அப்படின்னா அதுக்கு வந்து அந்த வேற காரியம் பார்க்கணும் இல்லையா, அறிவு இல்லவன்னு அவன் வந்து வேற காரியம் பார்ப்பான். ஸோ இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா நான் ஒருத்தர் வந்து குழியை தோண்டிட்டே வரான், இன்னொருத்தர் வந்து மூடிட்டே வரான். ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, ஏன்பா குழியை தோண்டுறீங்க மூடுறீங்க அப்படின்னு.
இல்லைங்க, நாங்க 3 பேருங்க. வந்து ஒருத்தர் வந்து குழியை தோண்டுவாங்க, ஒருத்தர் வந்து மரம் நடுவாங்க, இன்னொருத்தர் வந்து இவன் வந்து குழியை மூடிட்டு இருப்பான். நான் வந்து குழியை தோன்றவன் நான் வந்திருக்கேன், அவன் குழியை மூடுறவன் அவன் வந்திருக்கான். மரம் நடுறவன் இன்னைக்கு ஜுரம்ட்டு வரல, அதனால நாங்க எங்க காரியத்தை பண்ணாத இருக்க முடியுமா, அதனால நாங்க அதை பண்றோம். இது வந்து என்ன அப்படின்னா தமோ குணத்தை சார்ந்தது. கொஞ்சம் வந்து நம்ம எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய அறிவை வந்து யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து சொல்றாங்க. ஒவ்வொருத்தரோட இந்த செயல்பாடு பார்த்தாலே வந்து சொல்லிடலாம் பர்ஃபெக்டா எப்படி எதெல்லாம் வந்து பர்ஃபெக்டா இருக்கும், எதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஓகேவா இருக்கக்கூடியது, அப்புறம் வந்து ரொம்பவே மோசமா இருக்கக்கூடியது, இந்த முக்குணங்களை சார்ந்தது அப்படின்றது. அதுதான் நம்ம வந்து 19வது ஸ்லோகத்துல இருந்து 40வது ஸ்லோகம் வரைக்கும். இங்க 19வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க அறிவு எப்படின்றது வந்து 19வது படிக்கிறீங்களா யாராவது? நான் படிக்கிறேங்க மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரீதைவ குணபேததா பிரேத்யதே குணசங்கேன யதாவத் ஸ்ருணு தான்யவி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகை உண்டு. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேள் அப்படின்ட்டு வந்து அறிவு அப்படின்றது 3 வகைப்படும். ஒண்ணு என்ன அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு எப்படி இருக்கும், தமோ குணத்துல இருக்கக்கூடியவர்களுடைய அறிவு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து இதோட முடிச்சுக்கலாமா? நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? இந்த டைம் ஆயிடுச்சு உங்களுக்கு. சரி. पंचकल्पदर्भ्यश्च कृपसिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण।